ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நேற்று எதிர்நீச்சல் சீரியல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணசேகரம் திட்டவும் அப்செட் ஆகி ஜானம் ரூமில் போய் டோரை மூடிக்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருமே போய் கதவை தட்டுறாங்க. தட்டினதுக்கு அப்புறமா திறக்கவே இல்லை. ஸோ எல்லாருமே பயந்து இன்னுமே அதிகமாக தட்ட ஆரம்பிக்கும் போது வெளியில் வந்து என்னை நிம்மதியாக சாகசரி விட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே அப்படியே உடஞ்சி போயிட்டாங்க. என்னப்பா இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா நான் எவ்வளோ பாசம் வச்சுருந்தேன் குணசேகரம் அண்ணா மேலே, அவரை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு அவ்வளோ பார்த்து இருப்பேனா, ஆனால் என்ன ஒரே நாளில் இப்படி ஹர்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி புலம்பி அழுகிறாரு. அப்போ ரேணுகா சொல்றாங்க, நீங்க போயிட்டீங்க அப்படின்னா எங்க பிள்ளைங்களுக்கும் எனக்கும் யாரும் இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க புலம்பி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஞானமோட மகள் வந்து, அப்பா எனக்கு இந்த சொத்து பணம் ஒண்ணுமே தேவையில்ல, நீங்க எங்களோட இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி அழுறாங்க. அதுக்கப்புறமா சக்தி சொல்றாரு, நீ வாழ்றதுக்கு ஒரு ரீசன் வேணும்னு சொன்னீங்க, இதுதான் ரீசன், இந்த பொண்ணுக்காக வாழு அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்றாரு. விசாலாட்சி அம்மாவும் எதுக்குமே உடைஞ்சு போகாம எல்லாத்துலேயுமே தெளிவாக இருக்கிற ஞானத்தையே ஒரே நாளில் இவ்வளோ அப்செட் ஆக்கினானே குணசேகரம், ஏன் இப்படி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. எல்லாருமே இவ்வளவோ ஞானம்க்கு ஆறுதல் சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் அவரே சொல்கிறாரு, நீ சொல்கிறது சக்தி சரிதான், நான் இனிமேல் கரெக்டாக இருப்பேன், எல்லா விஷயத்துக்கும் சரியானதை பேசுவேன், எதிர்த்து பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஹாப்பி ஆகுறாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் ரொம்பவுமே லேட்டாக எழுந்திக்கிறாங்க ரேணுகா. அழுது தூக்கமே இல்லாமல் மார்னிங் தூங்கி எழுந்திருக்கிறாங்க. அவங்க வர்றப்போ அவங்களோட பொண்ணு ஸ்கூல் போயிடுறாங்க. அப்போ நந்தினி தான் எல்லாம் செஞ்சு அனுப்பியிருக்காங்க. நந்தினிகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நந்தினி சொல்கிறாங்க, இனிமேல் கண்டிப்பாக ஞானம் மாமா தெரிஞ்சிடுவார், அவருக்கு ஞானம் பிறந்துடும், இந்த மனுஷன் திட்டினா கண்டிப்பாக எல்லாரும் நல்லவங்க ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு பிறகு சாப்பாடு எங்கம்மா அப்படின்னு சொல்லி குணசேகரம் கேட்குறாரு. ஸோ சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. போகிறப்போ ஞானம் டேபிளில் இல்லை. அப்போ விசாலாட்சி அம்மா ஞானத்தை வர சொல்லி சாப்பிட கூப்பிடுறாங்க. அவர் வேணாம் அப்படின்னு சொல்கிறப்போ ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட உட்கார வைக்கிறாங்க. அவர் சாப்பிட உட்காரும் போது குணசேகரம் எழுந்திருச்சு, என்னோட சாப்பிட்றதுக்கு ஒரு தகுதி வேணும், தராதரம் இல்லாதவங்க என்னோட சேர்ந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி ஹர்ட் பண்ணிடுறாரு. உடனே அங்கேருந்து ஞானம் எந்திரிச்சிடுறாரு. அப்போ விசாலாட்சி அம்மா, சாப்பிட்ற போயே இப்படி பேசுகிறேன், நான் கூப்பிட்டனால தானே அவன் வந்தான், இப்படி பேசாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் குணசேகரம் கேட்கவே இல்லை. லாஸ்ட்டில் சக்தி அண்ணன் அப்படின்னு கூப்பிட்டுட்டு, ஞானம் அண்ணன் உங்களை தான் கூப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. குணசேகரம் அப்படியே ஷாக் ஆகி திரும்பி பார்க்குறாரு. ஏன்னா எல்லாருமே அண்ணன்னு சொல்கிறது குணசேகரத்தை மட்டும்தான். அவர் அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்றாரு. ஸோ நாளைக்கு இது தொடர்பாக என்ன நடக்க போகுது, ஸோ எல்லாருமே சேர்ந்து குணசேகரத்துக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், சக்தி ஆன் ஃபயர் மாதிரி இருக்குது, இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற எதிர்நீச்சல் அப்டேட்க்கு எங்களோட இணைந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.